மொபைல் சிக்னல் மறைந்தது. கேமரா திரையில் திடீரென ஸ்டாட்டிக் லைன்ஸ் தோன்றின. அவர்கள் பின்னால் ஒரு நீண்ட நிழல் நகர்ந்தது. முதலில் அது மரத்தின் நிழல் போல இருந்தது. ஆனால் அது மெதுவாக மனித உருவம் எடுத்தது. நீளமான முடி தரையை தொட்டது போல. கண்கள் சிவப்பாக ஒளிர்ந்தது. என் மௌனத்தை யார் கலைத்தது என்ற குரல் காற்றை கிழித்தது. அவர்கள் ஓட முயன்றார்கள். ஆனால் கதவு இருந்த இடத்தில் சுவர் மட்டுமே. ஆசிரமம் முடிவில்லா வழிகளாக மாறியது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிந்தனர். அர்ஜுன் ஓடியபோது சுவற்றில் தன் பெயர் இரத்தத்தில் எழுதப்பட்டதை பார்த்தான். அர்ஜுன், மௌனத்தின் பலி. அவன் கைகளை பார்த்தான். அவனுடைய விரல்கள் இரத்தத்தில் நனைந்திருந்தன. நவீன் ஒரு அறைக்குள் சிக்கினான். அங்கு ஒரு பழைய கண்ணாடி இருந்தது. அவன் தன் முகத்தை பார்த்தான். ஆனால் கண்ணாடியில் இருந்தது முனிவரின்